வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மை மீடியா சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களின் வாகனங்களின் இன்சூரன்ஸுக்கு எஸ்பிஐ ஜெனரல் இன்சூரன்ஸ் மூலியமாக இன்சூரன்ஸ் புதுப்பித்து தரப்படும். டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா 5039 ஜாண்டியர் டிராக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னாக்க கோமதி ஃபேலரும் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஜாண்டியர் டிராக்டரோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019, ஓனர் சிங்கிள் ஓனர், கிளச் டபுள் கிளச், பவர் ஸ்டியரிங் வந்திருக்கு. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னாக்கா 41 ஹெச்பி. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னாக்கா 2 வீல் டிரைவு. இந்த டிராக்டரோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 60. டிராக்டரோட டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பேக் அண்ட் ஃப்ரண்ட்டும் 70% இருக்கும். இன்ஜினோட பார்த்தீங்கன்னாக்கா டாப்பு பம்பரும் இன்ஜினோட வந்துருச்சு. இன்ஜினோட கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தெளிவாக பக்கா கண்டிஷனில் இருக்குது. ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1000 ஹவர்ஸுக்குள்ளே தான் ஓடி இருக்குது. வண்டியோட தெளிவு, இன்ஜினோட கண்டிஷன் எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டரோட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கோமதி ஃபேலரும் உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கோமதி ஃபேலரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2020. எடுத்து 1 இயர் ஆகுது. அப்படிங்கிறதுனால ஓரளவு இதுவுமே அதிகமாக யூஜேஜ் ஆகலை. இதோட கண்டிஷன் அப்படிங்கிறதும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு சேல்ஸுக்குங்கிறது டிராக்டர் ப்ளஸ்ஸு கோமதி ரொட்டவேட்ரு இது 2 தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது 2ஓட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 7,50,000 சொல்லியிருக்காங்க. இது வந்து பிக்சட் கிடையாது. நீங்கள் டிராக்டர் அண்டு இது பேலரையும் டேரெக்டாக போய் பார்த்துட்டு மார்க்கெட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அதை அனுசரித்து வாங்கிக்கிறங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த 2மே இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பரு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மேலும் இந்த டிராக்டரோட தகவல்களுக்கும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் கிடைக்கும். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Ini